இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட் பை சைட் டபுள் டோர் ஃப்ரிட்ஜு, டபுள் டோரில் இது சைட் பை சைடு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி கம்பார்ட்மெண்ட், ஆர்சி கம்பார்ட்மெண்ட் வரும் இதில். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா எஃப்சினா 14 டிகிரிலேருந்து 26 டிகிரி வரலையும் வரும். ஆர்சினா 2 டிகிரிலேருந்து +80 வரும் நமக்கு. சரிங்களா? அதுதான் வந்து ஏன்னா சைட் பை சைட் டோர் இது வந்து உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 570 லிட்டர் ஃப்ரிட்ஜ் இது. இது இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர் வரும். உங்களுக்கு பவர் சேவிங் தான் வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி வரும் இந்த ஃப்ரிட்ஜில். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் இது இதுதான் உங்களுக்கு வியூ இது வீட்டில் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எதுவும் எடுத்துகிட்டு போக சிரமமாக இருக்குன்னா நீங்கள் டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகலாம். இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து இதுதான் உங்களுக்கு. இப்படி நீங்கள் வந்து இதை ப்ரெஸ் பண்ணி மாற்றினீங்கன்னா இது மாறாது உங்களுக்கு. என்ன ரீசன்னா லாக்கில் இருக்கும் உங்களுக்கு. அது லாக் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் இது பண்ணால் தான் மாறும் உங்களுக்கு. அந்த டெம்பரேச்சர் மாறும் உங்களுக்கு. சரிங்களா? இது ப்ரெஸ் பண்ணால் இப்போ வந்து அந்த இதில் ஹேண்டில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆர்சி கம்பார்ட்மெண்ட் ப்ளஸில் போகும், ப்ளஸ் டிகிரியில் இருக்கும். இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோடு உங்களுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து 4 மோடு இருக்கும், ப்ளஸ் லாக் இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு மோடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் மோடுன்னு இருக்கும் உங்களுக்கு. ஸ்மார்ட் மோடு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெம்பரேச்சரை வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். இது வந்து செகண்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எக்கோ மோடு. எக்கோ மோடு அப்படின்னா இபி கன்ஸ்ட்ரக்ஷன். உங்களுக்கு கரண்ட்டு பில்லு எங்கன்னா வெளியில் போகிறீங்கன்னா அது வேணால் வச்சுக்கலாம். அந்த மோடு உங்களுக்கு இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கூலிங்னு இருக்கும் உங்களுக்கு. சூப்பர் கூலிங்னு இருக்கும். இது எக்கோ மோடு, இது சூப்பர் கூலிங் மோடு இது. அடுத்து வந்து சூப்பர் ப்ரீசிங் மோடுன்னு ஒன்று இருக்கும் உங்களுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக வந்து மோடுக்கு வந்துடும். ஆட்டோமேட்டிக் மோடுக்கு மாறிடும் உங்களுக்கு. அதுதான் அந்த சூப்பர் கூலிங். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் இப்போ இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மாறும் உங்களுக்கு. 18, 19, 20. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி கம்பார்ட்மெண்ட் தான் உங்களுக்கு. எஃப்சி கம்பார்ட்மெண்ட்னால் லெஃப்ட் சைடில் இருக்கும். ஃப்ரீசிங் ஆகிற சிஸ்டம் எல்லாமே எஃப்சி கம்பார்ட்மெண்ட். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோடு வச்சுட்டு மாற்றினீங்கன்னா இது ஆகாது. அதை ப்ரெஸ் பண்ணி இது பண்ணி மாற்றிட்டு ஆட்டோவுக்கு வந்தால் தான் அது மாறும் உங்களுக்கு. இது டெம்பரேச்சருக்கு வந்தால் தான் மாறும் உங்களுக்கு. மாறிச்சிங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் உங்களுக்கு 5 டிகிரி செல்சியஸ், 6, 7, 8 தான் இதுக்கு மேக்ஸிமம் வந்து. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இது உங்களுக்கு நல்ல ப்ளஸ் பாயிண்ட். இது ரெஃப்ரிஜரேஷன் சிஸ்டத்தை உங்களுக்கு கூலிங் வேணால் வெளில போகிறீங்கன்னா அதை ஆஃப் பண்ணிக்கலாம். 2 டிகிரிலேருந்து பார்த்திங்கன்னா 8 வரலையும் இருக்கும் உங்களுக்கு. அதுதான் உங்களுக்கு கரெக்டாக வந்து ஏதோ மாவு பொருளெல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகாத இருக்கிறதுக்காக ஆர்சி கம்பார்ட்மெண்ட்டில் 8 வரலையும் கொடுப்பாங்க. 8க்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு இதாகும். பொருள் வச்சிங்கன்னா உங்களுக்கு கெட்டுடும் உங்களுக்கு. சரிங்களா? இது வந்து எஃப்சி கம்பார்ட்மெண்ட் 18, 19, 20, 21, 22 வரலையும் இருக்கும். 14லேருந்து 22 வரலையும் இருக்கும் இதனுடைய இது. சரிங்களா? இது வேணுன்னா நீங்கள் வந்து மாற்றி வச்சுக்கலாம் நீங்கள். அதுக்காக இதுதான் மோடு உங்களுக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா 4 மோடு ப்ளஸ் லாக் சிஸ்டம். இது வந்து மோடு. இது பண்ணிட்டு இது சிம்பிளாக இருக்கும். இது நல்ல ஒர்த்தபிள் தான் இது உங்களுக்கு. அந்த ஃப்ரிட்ஜு சைட் பை சைடில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது வந்து பின்னாடி வெர்ஷன். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு ப்ளைனாக இருக்கும். இன்வெர்ட்ரு தான் இது. இன்வெர்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா இன்வெர்ட்ரு பிசிபி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்வெர்ட்ரு கம்ப்ரஸர் உங்களுக்கு. இன்வெர்ட்ரு கம்ப்ரஸரு உங்களுக்கு காப்பர் லைன் எல்லாமே இது உங்களுக்கு. இந்த மாடல் வந்து உங்களுக்கு நல்லாவே சிஸ்டம் உங்களுக்கு இதாக இருக்கும். யூஸ் பண்ணதுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. டெம்பரேச்சர் இந்த மாதிரி மாற்றுறதுக்கும். இந்த லாக்கு கண்டிப்பாக அது வந்து லாக் ஆகிடும். நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தால் கூட இந்த லைட் எரியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் மோடுக்கு போய்டும் உங்களுக்கு. ஆஃப் மோட்னால் லைட் எல்இடி வந்து ஆஃப் ஆகிடும் உங்களுக்கு. இது டெம்பரேச்சர் நீங்கள் வேணுன்னா இதை ப்ரெஸ் பண்ணி டச் பண்ணால் தான் உங்களுக்கு இதாகும். அந்த லைட்டு சிம்ஸும் எல்இடி வந்து வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் மாற்றிக்கலாம். 22லேருந்து 14 டிகிரி மைனஸ் வரும் உங்களுக்கு. சரிங்களா? இது வந்து ரெஃப்ரிஜரேட்டர்னா ஆஃப் இருக்குது உங்களுக்கு. 3, 4, 5, 6, 7, 8 டிகிரி வரலையும் உங்களுக்கு செல்சியஸ் வரலையும் இருக்கும். இது மோடு நான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு. 4 மோடு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. எக்கோ மோடு அது வந்து பார்த்திங்கன்னா இது 4 மோடு இருக்கும் அதில்.
இதில் மேனுவல் புக்லேயே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இது இருக்கு இல்லைங்களா, டோர் ஓப்பன் பண்ணி கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இன்ச்சு ரொம்ப இதாக இருக்கும், 2 இன்ச் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு. மேலே ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து மோடு உங்களுக்கு